ஹalleluya. கர்த்தர் நாம மகிமைப்பட்டுங்க. இந்த நாளில் கூட உங்களை அன்போடு நாங்கள் ஜாய்ஃபுல் விசை ஆன்லைன் சர்வீஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். கர்த்தர் சர்வ வல்லமுள்ள தேவன், கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்ல. இப்போது கூட நம்ம ஒரு சங்கீதத்தை எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 134 சங்கீதம் பிரதர் ஜார்ஜ் அவர்கள் வாசிப்பார்கள். இதோ இரா காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆமேன். இப்போது பிரதர் பிரவீன் அவர்கள் ஜெபம் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா. அப்பா உம்மை துதிக்கிறோம், நன்றி என்று சொல்லுகிறேன். தாப்பனே ஆண்டவரே, இந்த ஆண்டவரே ஆராதனை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ஒரு பர்வதமாக இருக்கிறார். அவர் நம் கண்மலையான ஒரு தேவனாக இருக்கிறார். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கண்மலையான தேவனாக இருக்கிறார். நம்ம எல்லாரும் பாடலை பாடி எந்த கண்மலையான ஒரு பாடலை பாடி கர்த்தரை நம்ம ஆராதிக்கலாம், துதிக்கலாம். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், எங்களோடு சேர்ந்து ஆராதனை செய்வீங்க என்று. ஹல்லேலூயா. ஜீசஸ். இந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. சிறகுகளில் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தி. உங்கள் சிறகுகளில் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தி. தூயவரே என் துணையாளரே, துணிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என்றானே, எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என்றானே, எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணி
துதித்திடுவே ஆராதனை உமக்கே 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 என் கண்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே என் கண்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே மகிமைக்கு பாத்திரரே வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே மகிமைக்கு பாத்திரரே ஆராதனை உமக்கே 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 Jesus, we worship you, Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவரே கர்த்தாவே, ஆராதனை உமக்கே ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீங்க கண்மலையான ஒரு தேவனாக இருக்கிறீங்க, எங்களை பாதுகாக்கிற ஒரு தேவனாக இருக்கீங்கப்பா. உங்க சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோமாப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே லார்ட், இந்த நாளில் கூடமாப்பா ஆண்டவர் கர்த்தா உங்க சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோமாப்பா. உண்மை ஆராதிக்க துதிக்க நாங்கள் வந்திருக்கிறோமாப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே லார்ட், நீங்க தான் எங்க உயிரான ஒரு தேவனாக இருக்கிறீங்கப்பா. எங்க வாழ்க்கையிலப்பா எங்களுக்கு பலத்தை தருகிற தேவனாக இருக்கிறீங்க, சமாதானத்தை தருகிற ஒரு தேவனாக இருக்கிறீங்க. உங்க சமூகத்துல உண்மை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. நம்மளோடும் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாமா? என் உயிரானவரே என் உயிரானவரே இயேசு என்ற ஒரு பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். அந்த சமூகத்துல நம்ம அறிக்கையிட்டு அந்த சமூகத்துல பாடலை பாடும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். வாங்க நம்மளும் சேர்ந்து இந்த பாடலை பாடலாம். என் உயிரான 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 இயேசு என் உயிரான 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 இயேசு என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பேன் என் உயிரே நான் உம்மை துதிப்பேன் என் உயிரான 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 இயேசு என் உயிரான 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 இயேசு என் உயிரோன இயேசு என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பேன் என் உயிரே நான் உம்மை துதிப்பேன் உலகமெல்லாம் மறக்குதையா உணர்வு எல்லாம் இனிக்குதையா உலகமெல்லாம் மறக்குதையா உணர்வு எல்லாம் இனிக்குதையா உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா உம் அன்பை ருசிக்கையிலே என் உயிரான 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 இயேசு என் உயிரான உயிரான
உம் திருநாமம் உலகத்திலே உயர்ந்த அடைக்கல அரண்தானே. உம் திருநாமம் உலகத்திலே உயர்ந்த அடைக்கல அரண்தானே. நீதிமானவர்க்குள்ளே ஓடி சுகமாயிருந்திடுவே. நீதிமானவர்க்குள்ளே ஓடி சுகமாயிருந்திடுவார். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். Oh Jesus, we give thank you, Father. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீங்க எங்க உயிராக இருக்கிறீங்கப்பா. எங்க உயிரோட கலந்த ஒரு இயேசு கிறிஸ்துவாக நீங்க இருக்கிறீங்கப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்தில்ப்பா எங்களோட ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீங்க எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்கப்பா. அதனால உங்களோட ஒரே பேரான குமாரனை அப்பா எங்களுக்கு கொடுத்து அப்பா இந்த பூமியிலேருந்து அப்பா இந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எங்களை தப்புவிக்கவே நீங்கள் எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஒரே பேரான குமாரனை எங்களுக்கென்று நீங்கள் கொடுத்தீங்கப்பா. நன்றி தகப்பனே, உங்கள் அன்புக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியானவரே, நீங்கள் எங்கள் மத்தியில் உலாவி கொண்டு இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, நீங்கள் அப்பா எங்கள் மேலே அந்த ஜீவ நதியை ஊற்றுங்கப்பா, ஜீவ தண்ணீரை நீங்கள் ஊற்றுங்கப்பா. எங்கள் வாழ்க்கையிலப்பா நாங்கள் மாறபடி உதவி செய்யுங்க, ஆசீர்வாதமாக மாறபடி உதவி செய்யுங்கப்பா. இந்த வெள்ளுக்குறோமப்பா நாங்கள் இந்த பாடல்கள் பாடும் போது அப்பா எங்களோட ஆன்லைனில் சேர்ந்து பாடுறாங்க ஒவ்வொருத்தருக்கும் அப்பா நீங்கள் அப்பா அற்புதத்தை செய்யணும், அதிசயத்தை செய்யணும் அப்பா. ஜீவ தண்ணி நதியாக அப்பா எங்கள் வாழ்க்கையில் பாய்ந்து வரபடி உதவி செய்யுங்க. வாங்க நம்மளும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி கர்த்தரை நம்ம ஆராதிக்கலாம். ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாக சந்தோஷமாக ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசத்தோட இந்த பாடலை பாடலாம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? Jesus, thank you Lord. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதுகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதுகரே. வறுமையா போதகரே, வறுமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவு போதாதையா, கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவு போதாதையா. நீந்தி நீந்தி மூழ்கணுமே, நீந்தி நீந்தி மூழ்கணுமே, மிகந்து மிகந்து மகிழணுமே, மிகந்து மிகந்து மகிழணுமே. வறுமையா போதகரே, வறுமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே
ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே சேரும் இடமெல்லாம் மாறுதலே சேரும் இடமெல்லாம் மாறுதலே செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே வறுமையா போதகரே வறுமையா போதகரே வற்றாத ஜீவ நதியாக வற்றாத ஜீவ நதியாக ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே கோடி கோடி மீனவ கூட்டம் ஓடி ஓடி வலவேசனும் கோடி கோடி மீனவ கூட்டம் ஓடி ஓடி வலவேசனும் பாடி பாடி மீன் பிடிக்கணும் பாடி பாடி மீன் பிடிக்கணும் பரலோக தேவனுக்கு ஆசைக்கணும் பரலோக தேவனுக்கு ஆசைக்கணும் வறுமையா போதகரே வறுமையா போதகரே வற்றாத ஜீவ நதியாக வற்றாத ஜீவ நதியாக ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே கரையோர மரங்கள் ஏராளமா கந்தர வேண்டும் தாராளமா கரையோர மரங்கள் ஏராளமா கனிதர வேண்டும் தாராளமா இலைகள் எல்லாம் மருந்தாகணும் இலைகள் எல்லாம் மருந்தாகணும் கனிகள் எல்லாம் உணவாகணும் கனிகள் எல்லாம் உணவாகணும் வறுமையா போதகரே வறுமையா போதகரே வற்றாத ஜீவ நதியாக வற்றாத ஜீவ நதியாக ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே Jesus, thank you, Father. Thank you, Lord. ஆண்டவரே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரே ஆண்டவர் சமூகத்தில் பார்த்து சொல்கிறீங்களா நீங்கள் தான் ஆண்டவரே எங்கள் போதகர் அப்பா எங்கள் வீட்டுக்கு வாங்கப்பா வற்றாத ஜீவ நதி எங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்கப்பா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லார்ட் நாங்கள் கனிகளை கொடுக்கணும் அப்பா நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்பா லார்ட் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பரிசுத்த ஆவியானவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் சந்தோஷம் ஐக்கியம் பாதுகாப்பு சுகம் பலன் எல்லாமே உண்டாகுங்க ஆண்டவர் சமூகத்தில் செபிக்கிறீங்களா கேட்குறீங்களா பரிசுத்த ஆவியானவரை கேட்குறீங்களா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார் அப்பா பிதாவே எங்களோட ஆன்லைனில் ஆராதனை பண்ண ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா பரிசுத்த ஆவியானவரே லார்ட் அப்பா நீங்கள் எங்கள் மத்தியில் இருக்கீங்க ஆளுகை செய்கிற தேவனாக இருக்கிறீங்க எங்கள் மத்தியில் உலாவி கொண்டு இருக்கிறீங்கப்பா எங்களை ஆசீர்வதிங்க எங்களை பலப்படுத்துங்கப்பா இந்த நாளில் கூடமாப்பா அவங்க ஜெபிக்க உங்கள் சமூகத்தில் ஆராதிக்கப்படி எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்க நன்றி தகப்பன மீதியான நேரத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க வழி நடத்துங்க எங்கள் ஜெபத்தை கேட்டு நல்ல பிதாவே ஆமென் ஹல்லேலூயா கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார் நான் நம்புகிறேன் விசுவாசிக்கிறேன் நீங்கள் எங்களோடு சேர்ந்து ஆராதனை செய்தீங்க ஹல்லேலூயா இன்னைக்கு ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கிறார் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்கிற தேவனாக இருக்கிறார் தேங்க்யூ காட் பிளஸ் யூ பிரைஸ் தி லார்ட் கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும் இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்கபடி ஆண்டு நம்மளுக்கு உதவி செய்தார் இன்றைக்கு நம்ம மத்தியில் ஜாய்ஃபுல் விசை சபையிலிருந்து சிஸ்டர் சாரா பிரவீன் அவர்கள் நம் மத்தியில் செய்தி கொண்டு வராங்க கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும்
ப்ரைஸ் லார்ட். இந்த ஆன்லைன் சர்வீஸில் உங்களை அனைவரையும் பார்க்குறது எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. கர்த்தர் வந்து நம்மக்கிட்ட என்ன பேசணுன்ற விருப்பம் கொண்டு இருக்கிறாரோ கர்த்தர் இன்றைக்கி அது வந்து என் மூலியமாய் என்னை எடுத்து கர்த்தர் பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் வந்து கர்த்தர் கொடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கு, கோல். நம்ம லைஃப்பில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோல் இருக்கும். அந்த கோல் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம ஒவ்வொரு நேரங்களிலும் எவ்வளோ பிரயாசப்படுறோன்றது வந்து நம்ம லைஃப்பில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. கர்த்தர் வந்து சோம்பேறிகளை வந்து வெறுக்கிறார். நம்ம வந்து சும்மா எதுவுமே பண்ணாமல் நம்ம வந்து ஆனால் எல்லாமே அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். நம்ம ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நம்ம விருப்பப்படுறோன்னா அதுக்கு உண்டான முயற்சிகளை வந்து கர்த்தர் நம்ம எடுத்து வைக்கணுன்ட்டு அவர் ஆசைப்படுறாரு. நம்ம முதலாவது மெசேஜ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு ஜெபத்தை செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அன்பின் பிதாவே, உங்களை துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் தாமே அப்பா இந்த நாளிலே சப்பா நீங்கள் எங்களோட கூட இடைப்பட போகிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துக்கிறோம் தகப்பனே. அப்பா நாங்கள் எப்பா எங்களுடைய லைஃப்பில் என்ன கோல் வைத்திருக்கிறோமோ உங்களுடைய சித்தத்தின்படியாக அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான கிருபையை தேவன் எங்களுக்கு நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா அடியாளை மறைத்து நீங்கள் வெளிப்பட போகிறீங்களே, அதற்காக நன்றி செலுத்துக்கிறோம். உங்களுடைய நாம மகிமைக்கென்று மாத்திரம் அப்பா இந்த தேவ செய்தி வெளிப்பட கர்த்தர் நீங்கள் உதவி செய்ய போகிறீங்களே, அதற்காக நன்றி என்று சொல்லி துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அமீன். பிரிய சிக்ஷ நம்ம வல்லமையுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம்ம வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து கோல் செட் பண்ணணும், கோல்னால் என்ன, அதான் இலக்கு என்றால் என்ன, அதை வந்து நம்ம ஒரு 4 காரியங்கள், முக்கியமான 4 காரியங்களை கொண்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்ல்ட்லி கோல்ஸ், உலக பிரகாரமான இலக்குகள். உலக பிரகாரமான இலக்குகள்னால் நம்ம எப்படி வந்து அதை பிரதிபலிக்கிறதுனா சாட்சியுள்ள வாழ்க்கை. சங்கீதம் 20:4 அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆண்டவர் வந்து இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள்னு சொல்லி நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். அதை வந்து நம்ம ஏனோ தானோன்ற மாதிரி இல்லாதபடிக்கு கர்த்தர் வந்து ஒரு ஐஸ்வர்ய சம்பனராக இருக்கிறார். அந்த ஐஸ்வர்ய சம்பனர் வந்து என்னெல்லாம் நம்ம ஆண்டு கொள்றதுக்கு உண்டான காரியங்கள்லாம் கொடுத்துருக்கிறாருன்னா, நம்ம வாழ்கிறதான வீடு, நிலம், சர்ச்சு, ஜாப் எல்லாத்துலேயும் வந்து நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும். அந்த சாட்சியுள்ள வாழ்க்கை எப்படி வாழணுன்றது வந்து தேவனுடைய சித்தத்தின்படியாக அதை வந்து நிறைவேற்றணும். சங்கீதம் 37:4 கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு அருள் செய்வார். நம்ம வந்து இஷ்டப்பட்ட காரியத்தை உலகத்தில் நம்ம செய்து கொண்டு இராதபடிக்கு ஆண்டவருக்கு சித்தமான காரியங்களை வந்து நம்ம செய்யும்னா நம்மளுடைய சாட்சி வந்து அதன் மூலமாக வெளிப்படும். இப்போது நம்ம ஒரு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் வந்து ஆண்டவருக்கு என்ன சித்தம் இருக்குது, அந்த வீடை வந்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வீடாக இருக்கா, நம்ம அந்த வீடு வாங்கும்போது பிறர் கண்களுக்கு அது சாட்சி உள்ள வாழ்க்கையாக இருக்குமா அப்படின்றத வந்து அதில் பிரதிபலிக்கணும். சங்கீதம் 37:9 பார்த்தோன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்து கொள்வார்கள். நம்ம இந்த காரியம்லாம் செய்கிறதுக்கு முன்னால் கர்த்தரை வந்து நம்ம எப்பொழுதும் தேடணும். எல்லா காரியத்துலேயும் கர்த்தரை நம்ம என்ன பண்ணணும், முதல் முறையாக வைக்கணும். அந்த ஃபஸ்ட்டில் வைக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம ஏதாவது தவறு செய்ய ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த தவறுகளை வந்து தவிர்க்கிறதுக்கு உண்டான உதவியை கர்த்தர் செய்வார். 2வது காரியம் என்னன்னு பார்க்கும்போது செல்ஃப் கோல், தனிப்பட்ட இலக்குகள். அந்த தனிப்பட்ட இலக்கில் வந்து கூட நம்ம சாட்சி உள்ள வாழ்க்கையை வந்து நம்ம வாழணும். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும், தனிப்பட்ட முறையில் நமக்கு என்ன வேணும், தேவனுக்கு இது பிரியமானதா, இதில் என்ன பயன் நமக்கு இருக்குது, இதில் தேவநாமம் மகிமைப்படுமா, இந்த காரியங்கள்லாம் வந்து கர்த்தர் வந்து ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது. நம்ம தனிப்பட்ட முறையில் என்னென்ன காரியங்கள் உலக பிரகாரமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாபில் இருக்கிற போஸ்டிங், ஜாபில் வந்து நமக்கு உயர் பதவி வேணும், பிஸ்னஸில் வந்து என்னென்ன நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய கோல்ஸ், அந்த கோல்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து நிர்ணயிக்கணும். அப்புறம் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணுறோமா,
அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து கர்த்தருக்குண்டு நம்ம நாம மகிமைப்படுறதுக்கு உண்டான காரியங்கள் என்ன நடக்கணும் அப்படின்றத நம்ம வெளிப்படுத்தணும். அப்புறம் பண தேவைகள், நம்மளுடைய ஸ்டடீஸ், அப்புறம் நம்ம வளர்ந்து வரும்பொழுது நம்ம என்ன ஆகணும், டாக்டரா, டீச்சரா, இன்ஜினியரா, சயின்டிஸ்டா, இல்லை மற்றவங்களுக்கு கோச் பண்ணுறதான எல்லா காரியங்களிலுமா, இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை, இந்த மாதிரி ட்ராயிங், சிங்கிங், எந்த சின்ன சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, அது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு காரியமாக இருக்குது. நான் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். அந்த ஒரு கிராமத்தில் வந்து உழவன் அப்புறம் ஒரு மாடு இருந்துதான். அந்த உழவன் என்ன பண்ணுவாராம், அந்த மாடை வந்து வேலை செய்யவே மாட்டேங்குதுன்னு சொல்லி போட்டு அடின்னு அடிச்சுட்டே இருப்பாராம். அப்போ அந்த ஊருக்கு, கிராமத்துக்கு வந்து புதுசாக ஒரு உழவன் வந்தாராம். அப்போ வந்து அந்த மாடை வந்து அடிக்கிறத பார்க்குறதுக்காகவே ஊர் மக்கள் கூடி இருந்தாங்களாம். அப்போ தான் என்ன அது கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதுசாக வந்த உழவன் என்ன பண்ணாராம், அந்த கூட்டத்துக்கிட்ட போய் என்ன கூட்டம் இது அப்படின்னா, இந்த மாடு வந்து எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்குது, வாழ்க்கையில் சோம்பேறியாக இருக்குது, வெறும் சாப்பிட்றது மட்டும்தான் இதோட வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்போது அந்த மாடோட சொந்தக்காரன் என்ன பண்ணாராம், இந்த மாதிரி நீ எதுக்கு தேவையில்லாமல் இருக்கிற, எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த புதுசாக வந்த இந்த உழவர் என்ன பண்ணாராம், சரி நான் இந்த மாட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சொந்தக்காரன் என்ன பண்ணாராம், நீங்கள் இதை வாங்கினாலும் ரொம்ப வேஸ்ட்டு தான், இது வெறும் சாப்பிட மட்டும் தான் சாப்பிடும், அதோட வேலையை அது செய்யாது, ஸோ நீங்கள் இது வாங்குறது எனக்கே வந்து ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அந்த உழவர் என்ன சொன்னாராம், பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன் இந்த மாடு அப்படின்னு சொல்லி அந்த மாடுக்கு என்ன பணம் கேட்டாரோ அந்த பணத்தை கொடுத்து அந்த மாடை வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அப்போ அந்த உழவர், புதுசாக அந்த ஊருக்கு வந்த அந்த உழவர் என்ன பண்ணாராம், அவருடைய வயலில் வந்து எரு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுக்கு வந்து உண்டான எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு அந்த மாடை வந்து சுத்த விட்டுட்டு இவர் போய் மரத்துக்கடியில் படுத்து ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாராம். அப்போ அந்த மறுபடியும் அந்த மாடை சுற்றி, அந்த நிலத்தை சுற்றி ஊர் மக்கள் மறுபடியும் சூழ்ந்து நின்றுட்டு இருந்தாங்களாம். இந்த மாடு இப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்துடன் பார்த்துட்டு இருந்தாங்களாம். இந்த உழவர் வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் நான் என்னால் என்ன பண்ணியிருக்கு மாடு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்பொழுது அப்போது அந்த ஊர் மக்கள் சூழ்ந்துருக்கிறத பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த மாடு வந்து எந்த வேலையுமே செய்யாது, வெறும் சாப்பிட மட்டும் தான் சாப்பிடும், ஆனால் நீங்கள் வந்து இந்த மாடை வந்து வேலை செய்ய வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அந்த உழவர் சொல்கிறாராம், எனக்கு தேவையானதை வந்து நான் எப்படி சரி செய்து கொள்ளணும், எப்படி வந்து அந்த மாடை வந்து வேலை வாங்கணுன்றதை வந்து எனக்கு தெரியும், அதனால தான் இந்த மாடு வேலை செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடுக்கு முன்னாடி வந்து ஒரு புல்லோட அந்த கட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்களாம், அந்த மாடுக்கு முன்னாடி ஒரு கொம்பு கட்டி தொங்க விட்டுட்டாராம். அந்த மாடு என்ன பண்ணுச்சு, அந்த மாடுக்கு தேவையானது என்ன, அது என்ன காரியத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்குன்ட்டு பழைய உழவர் சொன்னார், சாப்பிட்டுட்டே இருக்குதுன்னு தான் சொன்னார். ஸோ அந்த மாடு என்ன பண்ணுச்சு, அந்த புல்லை வந்து சாப்பிட்றதுக்காக அதை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இது நடக்க அந்த புல் வந்து மாடுக்கு முன்னாடி போயிட்டே இருந்துச்சான். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும் போது இது வந்து அந்த உணவை வந்து தேடி, அந்த புல்லை தேடி இந்த மாடு போயிட்டே இருக்கும் போது அதோடைய வேலையை வந்து அது தொடர்ந்து செய்யவும் அந்த உழவர் பிளான் பண்ணி அவருடைய கோல் என்னன்றதை அறிஞ்சு அந்த மாடை எப்படி வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணுன்றதை அவர் உணர்ந்து அந்த காரியத்தை வந்து அவர் செஞ்சாராம். ஸோ அந்த உழவரை வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாரும் பாராட்டினாங்களாம். அப்போ தான் அந்த உழவர் வந்து ஒரு கருத்தை சொன்னாராம், நம்ம வேலை செஞ்சாலும் சரி செஞ்சாலும் ஊர் வந்து நம்மளை பார்க்கும், இப்படி செய்கிறாங்களே கொள்கிறாங்களேன்றதை ஊர் பார்க்கும், நம்ம வேலை செய்யலைனாலும் இந்த ஊர் வந்து எப்படி சோம்பேறியாக இருக்காங்கன்றதை வந்து இந்த ஊர் பேசுன்றத அந்த இடத்துல வந்து ஒரு கருத்தை வெளிப்படுத்தினாராம். நம்ம வந்து ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு அதை அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா அது நம்ம அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அதை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் அதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதத்தில் வந்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
நம்ம பண்ணுற காரியம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய வேலை என்ன, ஆண்டவர் எனக்காக என்ன பொறுப்பு கொடுத்துருக்கிறார், நான் லைஃப்பில் என்ன கோல் செட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோல் வச்சு ஆண்டவருடைய பாதத்தில் வச்சு நம்ம ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு சொல்லித்தாங்க ஏசப்பா, என்ன போதித்து வழி நடத்துங்க ஏசப்பா, நான் எந்த வழியில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக் கொடுங்க ஏசப்பான்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் வந்து என்ன பண்ணுவாராம், நமக்கு ஆலோசனை சொல்லுவாராம். ஆண்டவர் எப்படி நமக்கு ஆலோசனை சொல்லுவார் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு நிதானித்து ஒவ்வொரு கனவு மூலியமாகவோ சரி, வார்த்தைகள் மூலியமாகவோ சரி, மெசேஜ் மூலியமாகவோ சரி, கர்த்தர் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் வந்து திட்டம் தெளிவுமாய் கர்த்தர் வெளிப்படுத்துகிற வல்லவராக இருக்கிறாராம். இந்த இடத்துல வந்து சில பேர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து வெறுப்பு வந்துடும். இந்த மாதிரி என்னால் நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு போஸ்டிங்கும் கிடைக்க மாட்டேங்குது, உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, பணங்கள் வரமாட்டேங்குது, எல்லாம் லாஸ்ட்டில் தான் போய் முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காரியத்துலேயும் வந்து சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் வந்து எப்போ நம்ம கூட இருந்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவனாக இருக்கிறாரோ அப்போது வந்து என்ன ஆகுமா, தேவனை நோக்கி பார்க்கும்போது அவருடைய ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களாம், வெட்கப்பட்டு போகவே மாட்டாங்களாம். சங்கீதம் 127:1 கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதான் போட்டிருக்கு. கர்த்தர் வந்து நம்ம என்ன தான் பாடுபட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணி நம்ம வீடு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொன்னால், ஆனால் என்ன தான் நம்ம பிளான் போட்டாலும் கடைசியில் நம்ம ஏதாவது ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் அந்த காரியத்தை போய் நம்ம காட்டினே அதில் ஒரு ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த வீட்டையே வந்து என்ன பண்ணுறாங்க, கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுபோல் தான் கர்த்தர் வந்து நம்ம என்ன பிளான் போட்டாலும் சரி, கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய ஆலோசனை அது இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து எதுவுமே நிலை நிற்காது. கர்த்தருடைய ஆலோசனை எப்பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது மட்டும்தான் வந்து நம்மளால் அந்த காரியத்தை வாய்க்க செய்ய முடியும். நீதிமொழிகள் 3:5-6 பார்த்தீங்கன்னா, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. நம்ம வந்து எப்பவுமே நம்மளுடைய செல்ஃபில் எதுவுமே யோசிக்கக்கூடாது, சுயபுத்தின் மேலே சாயக்கூடாது. கர்த்தர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்தை நிறைவேற்றத்துக்கு மாத்திரம்தான் நம்ம இருக்கிறோம். ஸோ நீங்கள் கோல் செட் பண்ணுறது உங்களுடைய விருப்பமாக இருந்தாலும் அவருடைய சித்தம் அதில் இருக்குதா, அவருடைய நாமம் அதில் மகிமைப்படுதான்றது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். உன் வழிகளில் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். நீங்கள் என்ன ஸ்டெப்பு எடுத்து வச்சாலும் அவர் வந்து அந்த வழியில் வந்து நம்ம நினச்சிக்கணும். எந்த காரியம் செய்தாலும், ஒரு சிறு காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பக்கத்து வீட்டுக்கு போகிறோமோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோமோ அந்த இடத்துல நம்மளுடைய நாமம், அதை ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏசப்பா நாங்கள் போகிறோம், உங்களுக்கு சித்தமாக இருந்தால் இந்த காரியத்தை எங்களுக்கு நடப்பீங்கன்னு சொல்லி சின்னதாக ஒரு ஜெபம் செய்துட்டு நம்ம போவேணும். அப்போது அந்த இடத்துல வந்து நமக்கு எதிராக எந்த காரியம் எழும்பினாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாராம், அதை முறியடித்து போட்டு நம்மளுடைய பாதைகளை என்ன பண்ணுவார், செவைப்படுத்துவார். நீதிமொழிகள் 16:9 அதில் மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நம்ம வந்து நமக்கு என்ன சாதகமாக இருக்கிறதோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிப்போம். ஆனால் அதுவே வந்து ஓகே இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம், அதே மாதிரி இது இப்பயும் பண்ணுவோம், இப்படி பண்ணும்பொழுது கண்டிப்பாக சக்ஸஸாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நான் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த காரியம் செய்கிறோமோ அந்த காரியத்தில் நம்ம தோல்வியில் தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா கர்த்தர் வந்து நம்ம திட்டம் பண்ணினாலும் கர்த்தர் வாய்க்க செய்கிறவர் யாராக இருக்கிறாராம், கர்த்தராக இருக்கிறார். நம்மளுடைய நடைகளை யார் படுத்துக்கிறாராம், கர்த்தர் தான் நம்மளுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த கதையில் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கர் யார் அப்படின்னா அந்த உழவன் எப்படி வந்து தன்னுடைய கோலை வந்து எப்படி அச்சீவ் பண்ணணும், ஒரு சோம்பேறியான ஒரு மாடை வைத்து தன்னுடைய வேலைகளை வந்து வாங்கி கொள்கிறதான அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அவர் தான் வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கர். அந்த மாடை வந்து எப்படி நம்ம வேலை வாங்கிட்டு இருக்கோம், ஹார்ட் ஒர்க் இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாடு தான். அந்த மாடு வந்து என்ன பண்ணால் அந்த மாடு வந்து வேலை செய்யும் அப்படின்றது வந்து அந்த மாடு அந்த இடத்துல வெளிப்படுத்துச்சு. நீதிமொழிகள் 1:7 பார்த்தீங்கன்னா,
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த ஹார்ட் ஒர்க்கர்ஸ் வந்து நம்ம என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் விடாதபடிக்கு கர்த்தருக்கு என்ன காரியம் பிரியமாக இருக்குதோ அதை வந்து நம்ம அறிஞ்சு அந்த காரியத்தை தொடர்ந்து நம்ம செய்தோமானால் கர்த்தர் வந்து நமக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் தந்து அந்த காரியத்தை வந்து வாய்க்க செய்யும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். இதில் மூன்றாவது காரியம் பார்த்திங்கன்னா ஃபேமிலி கோல்ஸ், குடும்பத்தின் இலக்குகள். நம்மளுடைய ஃபேமிலியில் மெயினான கோல் என்னவாக இருக்கணும், இலக்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சமாதானம். குடும்பத்தில் மிக மிக முக்கியமான ஒரு காரியம் வந்து சமாதானங்க. கலாத்தியர் 5:22-26 வரைக்கும் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆவியின் கனிகள் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அந்த ஆவியின் கனியில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சமாதானம். ஏன்னா தேவன் வந்து சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார். அவருடைய நாமமே சமாதான பிரபுவாக இருக்கிறது. சங்கீதம் 127:4 ஒரு நம்மளுடைய லைஃப்பில் வந்து அதாவது ஃபேமிலி கோல்ஸில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் வந்து முக்கியமாக எதிர்பார்க்குறாருன்னா பிள்ளைகள், நம்மளுடைய சந்ததியை காண்பாய்ன்னு தான் ஆண்டவர் வந்து வாக்கு பண்ணியிருக்கிறார். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ கர்த்தரிடத்தில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, நீங்கள் வந்து கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, நீங்கள் வந்து கண்டிப்பாக இது குடும்பத்தில் ஒரு இலக்காக இருக்குது, நாங்கள் வந்து சந்ததியை பார்க்கணும், கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை தேவன் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபம் செய்யணும். சங்கீதம் 128:3 பார்த்திங்கன்னா நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். பிள்ளைகளை நம்ம பார்க்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் கர்த்தர் வெளிப்படுத்துவார். அந்த பிள்ளைகள் சிரிக்கிறது, அந்த பிள்ளைகள் விளையாடுறது, அந்த பிள்ளைகள் வளர்றது, இதிலெல்லாம் வந்து கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரா நமக்கு சமாதானத்தை வைத்திருக்கிறார். இது வந்து ஹைட் பீஸ், நம்ம அந்த மறைக்கப்பட்டதான ஒரு சமாதானம். இந்த காரியங்கள்லாம் கர்த்தர் வந்து அந்த பிள்ளைகள் மூலமாக நமக்கு என்ன பண்ணுறாரு, வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் 128:6 பார்த்திங்கன்னா நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்ன்னு சொல்லியிருக்கு. 128:3 பார்த்திங்கன்னா உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்கள், இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணணும். என் மனைவி வந்து வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, பிள்ளைகள் இல்லைனா பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பாள்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, நீங்கள் இந்த வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு உறுதிப்படுத்துங்க. எங்களுடைய ஃபேமிலி கோலில் சமாதானம் வேணும், அந்த சமாதானத்துக்கு இந்த காரியங்கள்லாம் தடையாக இருக்குது. ஸோ இந்த தடைகளெல்லாம் நீங்கள் உடைத்து எங்களுக்கு வந்து ஒரு சமாதானத்தை தாங்க, குடும்பத்தில் நிம்மதியை தாங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் செய்ய வேணும். சங்கீதம் 122:7 உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாகன்னு சொல்லியிருக்கு. அந்த சமாதானத்தை வந்து நம்மளோட எந்த வீட்டில் நம்ம இருக்கிறோமோ அந்த வீட்டில் வந்து குடும்பத்தின் தலைவனாக நீங்கள் இருங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு என்ன ஆகும், சமாதானத்தை நாங்கள் காண முடியும், சுகத்தையும் நாங்கள் காண முடியும்னு சொல்லி நம்ம இந்த கோலில் வந்து பீஸ்ஃபுல்லான கோலாக நம்ம எடுத்துக்கணும். இதில் சின்ன சின்ன விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதலாவது வந்து வீடுகளில் குடும்ப ஜெபம் இருக்கணும். இந்த குடும்ப ஜெபத்தை வந்து கர்த்தர் வந்து ரொம்ப விரும்பி எதிர்பார்க்குற ஒரு காரியமாக இருக்குது. வீட்டில் நம்ம என்ன கோல் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறாங்களா, எல்லாருக்கும் தேவைகள் வந்து சந்திக்கப்படுதா, ஒருத்தர் மேல் ஒருத்தர் வந்து அதிகாரம் செலுத்துறது இருக்கக்கூடாது, பிரியம் அன்பால் வந்து அன்பின் அதிகாரம் இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல ஒரு சமாதானம் நிலவும். ஒருவர் மீது ஒருவர் வந்து கனம் செலுத்தணும். நீங்கள் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சாப்பாடு நல்லா செய்கிறாங்களா, இன்றைக்கி சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்ரிசியேஷன். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஏதாவது செய்கிறாங்களா, அவங்களும் செய்யும் போது அப்பா சூப்பராக செஞ்சீங்க இதை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன். அந்த மாதிரி சொல்லும்போது ஒருத்தர் மீது ஒருத்தர் வந்து பாசம் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும், அந்த இடத்துல ஒரு சமாதானம் நிலவும்.
மனதால் ஆசீர்வதிக்க வேணும். நம்ம ஒருத்தர் எப்பொழுதும் வந்து காட் பிளெஸ் யூன்னு சொல்லிக்கிறதுல வந்து தப்பே கிடையாது. ஆண்டவர் வந்து ஒருத்தர் வந்து நம்ம ஆசீர்வாதம் நம்மளுடைய நாவல்னால ஆசீர்வதிக்கணும்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் பிள்ளைகள் வந்து தினந்தோறும் நம்ம எழுந்துக்கும் போது காலையில் எழுந்துக்கும் போது நம்மளுடைய பிள்ளைகள் மேலே கரங்களை வைத்து நம்ம ஜெபம் செய்யணும். அந்த இடத்துல ஒரு சமாதானம் நிலவும். கூடுமான வரை ஒரு நாளாவது எல்லாரும் பிஸி ஷெட்யூலில் இருப்போம். ஆனால் கூடுமான வரையில் நம்ம என்ன பண்ணணும், எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சமாதானமாய் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணணும். இதெல்லாம் வந்து சாத்தியமுள்ள காரியம்தான். கர்த்தர் வந்து இந்த காரியத்தெல்லாம் குடும்பத்தில் எதிர்பார்க்குறார். இதுலேயும் கர்த்தர் வந்து ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார், சமாதானத்தை வச்சிருக்கிறார். இதெல்லாம் தான் நமக்கு வந்து குடும்பத்தின் இலக்குகளாக இருக்குது. சங்கீதம் 29:11 பார்த்தீங்கன்னா, தேவன் வந்து நமக்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வதிப்பார். நமக்கு வந்து தீமையான ஆசீர்வாதங்களும் வரலாம், நன்மையான ஆசீர்வாதமும் வரலாம். ஆனால் கர்த்தர் கொடுக்கறதான ஆசீர்வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமாதானம். அந்த சமாதானத்தை கர்த்தர் என்ன பண்ணுறாரு, கொடுத்து நம்மளே ஆசீர்வதிக்கிறார். 4வது காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் கோல், ஆவிக்குரிய இலக்குகள். மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எவைகள் நம்ம பார்த்ததான வேர்ல்ட்லி கோல்ஸ், செல்ஃப் கோல்ஸ், அண்ட் தேர்ட் வந்து குடும்பத்தின் இலக்குகள். இந்த எல்லா காரியம், இந்த 3 காரியங்களும் வந்து எப்படி வந்து நமக்கு வந்து சேரும்னு பார்த்திங்கன்னா, நம்ம தேவனுக்கு முன்னுரிமை கொடுத்தோம்னா கர்த்தர் வந்து எல்லா காரியத்தையும் வந்து நமக்கு இதெல்லாம் கூட கொடுக்கப்படுவாராம். பிலிப்பியர் 3:14, கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். கர்த்தர் வந்து நம்மளை எதுக்காக மெயினாக படைச்சிருக்கிறாரு இந்த உலகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நம்ம எதற்காக இந்த பூமியில் ஒவ்வொருத்தரையும் ஒரு அணுவாக பார்த்து சிருஷ்டிருக்காருன்னா அவரை துதிக்கணும், அவர் இருக்கிறதான அந்த பரலோகத்தில் வந்து நம்ம சேரணும். அதுக்கு நம்ம என்னென்னலாம் காரியங்கள் பண்ணணும், அந்த ஆவிக்குரிய இலக்குகள் என்னென்னலாம், இது எப்படி வந்து நம்ம செட் பண்ணுறது, இந்த கோல் வந்து நம்ம எப்படி செட் பண்ணுறது லைஃப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செட் யுவர் கோல். ஃபஸ்ட்டு என்ன கோல் அப்படி நம்ம என்ன இலக்கு அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு அமைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஐடென்டிஃபை கோல் கான்ஃப்ளிக்ட்ஸ். நம்மளுக்கு வருகிறதான இந்த கோலில் வந்து அச்சீவ் பண்ண முடியாத தடைகள், மோதல்கள், கஷ்டங்கள் இதெல்லாம்ன்ட்டு நம்ம அடையாளம் காணணும். தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக் நெசசரி சாக்ரிஃபைசஸ். என்னென்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம தியாகம் பண்ணணும். இப்போது ஒரு ஊழியம் இருக்குது அப்படின்னும் போது நமக்கு வெளியில் போகிறதான காரியங்கள் இருக்கும். அப்போ வந்து ஆண்டவர்களுடைய காரியங்கள் நமக்கு முக்கியமாக இல்லை நம்ம வெளியில் போகிறது முக்கியமா அப்படின்றத வந்து அந்த இடத்துல நம்ம தான் டெசிஷன் எடுக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சாக்ரிஃபைஸ், நம்ம அந்த வெளியில் போகிறதான அந்த காரியத்தை வந்து தடுத்து நிறுத்திட்டு நம்ம வந்து ஆண்டவருடைய காரியத்தை செய்ய வரும்போது கர்த்தர் நம்ம நிச்சயமே ஆசீர்வதிப்பார். 4வது பார்த்திங்கன்னா டெவலப் அண்ட் ஆக்ஷன் பிளான். ஒரு செயல் திட்டத்தை வந்து நம்ம உருவாக்கணும். அந்த செயல் திட்டத்தை வந்து உருவாக்கும்போது நம்மளுடைய மாம்சீகமாக உருவாக்குறோம். ஆனால் கர்த்தர் வந்து அதில் வந்து நம்ம ஜெபிச்சு அவருடைய சித்தம் அதில் இருக்கிறதா அப்படின்றத வந்து நம்ம பார்த்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி அந்த ஆக்ஷன் பிளான் நம்ம உருவாக்கணும்னா கர்த்தர் நிச்சயமாக அந்த ஆக்ஷன் பிளானை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட கர்த்தர் உதவி செய்வார். அப்புறம் ஃபைண்ட் யுவர் மோட்டிவேஷன். உங்கள் ஊந்துதலை கண்டறியணும். தயவுசெய்து வந்து ஒருத்தர் ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். அந்த டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க கிட்ட வந்து நம்ம இருக்கவே கூடாது. அந்த மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம சண்டை போட வேண்டாம், அவங்கள விட்டு நம்ம விலகி வந்துடலாம். நம்ம செய்கிறதான ஒவ்வொரு காரியத்துலேயும் வந்து நிச்சயமாக கர்த்தர் மோட்டிவேட் பண்ணுவார். அப்படி ஒரு கோல் நம்ம செட் பண்ணி இந்த 5 காரியங்களையும் நம்ம செய்தோம்னால் கர்த்தர் வந்து ஒவ்வொரு காரியத்துலேயும் வந்து நிச்சயமாக நம்ம கூட இருந்து ஆசீர்வதிப்பார். ஸ்பிரிச்சுவல் கோலில் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், பெரிய பெரிய காரியங்கள் நம்ம செய்யணுன்ற அவசியமே கிடையாது. எப்படிப்பட்டதான காரியங்கள்லாம் நம்ம கோலாக வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், ஓகே இந்த டைம் எடுத்து நம்ம ப்ரேயர் பண்ணலாம், இவ்வளோ நேரம் நம்ம ஜெபம் பண்ணலாம், சரி நம்ம இன்றைக்கி 10 நிமிஷம் ஜெபம் பண்ணலாம், நாளைக்கு ஒரு 15 நிமிஷம் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன காரியங்களில் வந்து நம்ம ஒரு கோல் செட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்ம பைபிள் ரீட் பண்ணுறதுல வந்து இத்தனை மாதத்துக்குள்ளாக நான் பைபிளில் வந்து நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோல் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆண்டவரோடு நம்ம ஒரு குவைட் டைம் டைரியில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆண்டவர் நம்மக்கிட்ட என்னென்னலாம் பேசுகிறாரு. நிச்சயமாக நம்ம பைபிள் வாசிக்கும் போது ஆண்டவர் ஒரு வசனத்தை வந்து நமக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்ல வராரு, அதுக்கு இணை வசனம் என்ன இருக்குது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன காரியங்களை வந்து ஒரு கோலாக செட் பண்ணி நம்ம அந்த டைரியில் எழுதி கொண்டு வந்தோம்னா நமக்கு என்ன நேரத்தில் என்ன தேவை இருக்கிறதோ கர்த்தர் அந்த நேரத்தில் வந்து அந்த காரியத்தை குறித்து பேசியிருப்பார். அதை வந்து நம்ம அந்த டைரியில் எழுதி வைக்கலாம். அப்போ நம்ம வந்து நம்மளால் மற்றவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும். எவ்வளோ காசு பணம் மூலியமாக தான் ஹெல்ப் பண்ணணும்னு கிடையாது. நம்ம ஜெபத்தின் மூலியமாக தாங்கலாம், நம்மளோட உழைப்பை கொடுத்து தாங்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கோல், ஓகே நான் இந்த ஆர்ஃபனேஜுக்கு நான் இவ்வளோ கொடுப்பேன் மாதம், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கோலை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பாவ மன்னிப்பு. நம்ம காலையிலேருந்து நம்ம செய்கிறதான ஒரு காரியங்களையும் நைட்டு வந்து ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும், இப்போ நம்ம பிள்ளைங்களாக இருந்தால் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து எல்லா காரியத்தையும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து சொல்லுவாங்க. அதே போல் நம்மளும் வந்து காலையிலேருந்து நைட்டு வேலையில் என்னென்ன காரியங்கள் நம்ம செய்திருக்கிறோமோ அதை கர்த்தர் இடத்துல சொல்லிவிட்டு, அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருந்தால் அந்த பாவ மன்னிப்பை வந்து கர்த்தர் இடத்துல பாவ அறிக்கையிட்டு அந்த இடத்துல நம்ம கன்ஃபஸ் பண்ணி நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நம்ம வந்து கூடுமாறவே இது பெரியதான ஒரு கோல். கூடுமாற வரையிலும் நம்ம என்ன பண்ணணும், பரிசுத்தமாக இருக்கும். இந்த உலகம் வந்து பரிசுத்தம் இல்லாத ஒரு உலகம். அந்த உலகத்தில் நம்ம பரிசுத்தமாக வாழ வேண்டும்ன்றது தான் ஆண்டவருடைய இலக்காக இருக்கிறது. அந்த இலக்கை வந்து நம்ம தொடர்ந்து செய்தோம்னால் நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். எபிரேயர் 13:14 நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். நிலையான நகரம் இது கிடையவே கிடையாதுன்னு சொல்லி ஆண்டவர் திட்டம் தெளிவுமாக இந்த பைபிளில் போட்டிருக்கு. வரப்போகிற நகரத்தையே நாடுகிறோம். வரப்போகிற நகரம் வந்து எப்படி வெளியேற பெற்றதான ஆண்டவரால் ஏற்பட்டப்பட்டதான ஒரு நகரமாக இருக்குது பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை வாழணும். எல்லா காரியத்துலேயும் வந்து வேர்ல்ட்லி திங்ஸாக இருந்தாலும் சரி, செல்ஃப் திங்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி திங்ஸாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன கோல் நம்ம செட் பண்ணியிருக்கிறோமோ அதை முடிவு செய்துட்டு அதை நம்ம விட்டுறவே கூடாது. கர்த்தர்கிட்ட நம்ம எல்லா காரியங்களையும் ஒப்புவித்துட்டு கர்த்தரையே நம்ம நோக்கி பார்த்து அவருடைய ஹெல்ப்பை வாங்கி அவருடைய ஆலோசனைகளை நம்ம காதுகள் கேட்டு அதன்படி நம்ம செய்தோம்னா கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிச்சயமாக நம்ம போய் சேருவோம். இதுதான் வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை முக்கியமான இலக்காக இருக்கிறது. கர்த்தர் வந்து செய்ய நினைத்தது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் தடைப்படாது. நம்ம லைஃப்பில் கோல் செட் பண்ணிவிட்டு அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் வந்து அவருடைய சித்தத்தின்படி தான் பிள்ளைகளுக்கு கொடுப்பார், அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அப்படி உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா அதை விட பெரியதான ஒரு கோல், அதை விட பெரியதான ஒரு அச்சீவ்மெண்ட்டு கர்த்தர் உங்களால் செய்ய வைக்கணுன்ட்டு காத்துட்ருக்காரு. ஸோ உங்களுடைய நம்பிக்கையை தளர விடாதீங்க. ஆண்டவரை எக்காரணத்தை கொண்டு விட்டு விடாதீங்க, பின்வாங்கி விடாதீங்க. அவருடைய காரியத்தில் வந்து முன்னிலையில் நில்லுங்க. அவர்கிட்ட பேசுகிறதுக்கு வந்து நிறைய நேரத்தை நீங்கள் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபத்தை செய்து முடிக்கலாம். ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா துதிகளில் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, அப்பா நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா இந்த நாளிலே சுவாமி, அப்பா இந்த 4 வகையான அப்பா இலக்குகளை குறித்து தானே அப்பா எங்களிடத்தில் நீங்கள் பேசுனீங்க. அதற்கான நன்றி என்று சொல்லிக்கிறேன், துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே அப்பா சோதரங்கத்தாவே, நாங்கள் எந்த காரியம் செய்தாலும் அப்பா சோதரங்கத்தாவே லைஃப்பில் அந்த கோல் நாங்கள் செட் பண்ணும்பொழுது கர்த்தரை அப்பா நாங்கள் முன்னிலையில் வைத்து நாங்கள் செட் பண்ண கர்த்தரை எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அந்த காரியத்தில் சுவாமி நாங்கள் அப்பா கைவிட்டு போகாதபடிக்கு அப்பா சோதரன் மற்றவர்கள் முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாமே அப்பா உம்முடைய ஆலோசனைபடியாக நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நாங்கள் எடுத்து வைக்க கர்த்தர் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உலக பிரகாரமான இலக்குகளை கர்த்தாமே
நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் தர வேண்டுமா செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா சோதரங்க தாவே கர்த்தர் நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க அப்பா. எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் எங்களுக்கு இந்த பூலோகத்தில் கொடுத்துருக்கிறீங்க. எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டு கொள்றதுக்கு உண்டான கிருபைய தேவன் எங்களுக்கு கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா சோதரங்க தாவே தனிப்பட்ட இலக்குக்காக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தர் தாமே. ஒவ்வொரு காரியங்களும் நாங்கள் செய்து வரும்பொழுது அப்பா சோதரங்க தாவே கர்த்தர் அதில் நீங்கள் பிரியமாக இருந்து எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய நாமம் மகிமைக்கென்று மாத்திரம் நாங்கள் ஒவ்வொருத்தரும் செயல்பட கர்த்தர் நீங்கள் உதவி செய்ய வேண்டுமா செபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே அப்பா சதுரங்க தாவே குடும்ப இலக்குக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா அந்த சமாதானத்தை கடுத்து நீங்கள் குடும்பங்களையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா சதுரங்க தாவே ஒருவர் மேல் ஒருவர் அப்பா நாங்கள் பிரியம் வைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. உண்மை அப்பா குடும்ப தலைவராய் நாங்கள் ஏற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. குடும்ப ஜெபங்களே அப்பா நாங்கள் தவற விடாதபடிக்கு தொடர்ந்து செய்யும்படியான கிருபையை தேவன் நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா எந்த தடைகளும் அப்பா சத்திரங்கத்தாவே எங்களுடைய சந்ததிகளை நாங்கள் காணக்கூடாதபடிக்கு வருகிறதான எல்லா தடைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாங்க நாங்கள் இப்பொழுது நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களுடைய சந்ததிகளை நீங்கள் பார்க்க ஆசைப்படுகிற தேவனாயிருக்கிறீர் இயேசு சுவாமி. அப்படிப்பட்டதான எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீங்கள் கொடுத்து நீங்கள் வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா முக்கியமாக ஆவிக்குரிய இலக்குக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு பிரியமான காரியத்தை நாங்கள் எப்பொழுதும் செய்ய கர்த்தர் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்முடைய வேலைகளில் நாங்கள் அப்பா ஈடுபட அப்பா சோதரங்களோடு பேச அப்பா நீர் எங்களோடு பேச அப்பா நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய நாங்கள் பரிசுத்தமாய் வாழ மற்ற எல்லா காரியங்களையும் அப்பா உம்முடைய திருக்கரத்தில் நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா நாங்கள் உம்முடைய காரியத்திலே அப்பா முக்கியத்துவம் கொடுக்கும்பொழுது கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எல்லா காரியங்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க சுவாமி. அதற்காக நன்றி என்று சொல்லி துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா விசேஷமாய் அப்பா இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தனித்தனியாக பேரையாக குடும்பமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. நல்ல ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் தேவன் நீங்கள் கொடுத்து அப்பா நீங்கள் ஆசீர்வதித்து பெருக செய்ய போகிற தேவனாயிருக்கிறீரே அதற்காக நன்றி என்று சொல்லி துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதிங்க பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க வழிநடத்துங்க. மிட்பிரேஸ் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன் ஆமேன். பிரைஸ் லார்ட். அன்புள்ள தகப்பனே ஸ்தோத்திரிக்கம் துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இந்த வேலை கூட எங்களை ஆசீர்வதித்த தேவனுக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா நாள் முதல் எங்களை வழிநடத்த தேவனுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே இந்த இப்பொழுது கூட ஆண்டவரே காணிக்கை பகுதிக்கு வரோம் ஏசப்பா. ஆண்டவரே காணிக்கை தசம்பம் கொடுக்குற ஒவ்வொரு கரங்களையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ரெட்டிப்பான நன்மை தாங்க நீங்கள் வழி நடத்துங்க ஆண்டவர். செழிப்பாக இருக்கத்தக்க கிருபை செய்யுங்க. நீங்கள் வழி நடத்துங்க பாதுகாத்துங்க. பிரேசின் பிதாவே ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதி. ஆமேன். நாம் ஒன்று சேர்ந்து சொல்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அன்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் சமாரிக்கெல்லாம் நாம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன் ஆமேன் ஆமேன். அல்லேலூயா.